அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். அன்பின் பிதாவே ஸ்தோத்திரம். நித்திய பிதாவே ஸ்தோத்திரம். பரலோக பிதாவே ஸ்தோத்திரம். ஆவிகளின் பிதாவே ஸ்தோத்திரம். சோதிகளின் பிதாவே ஸ்தோத்திரம். இரக்கங்களின் பிதாவே ஸ்தோத்திரம். மகிமையின் பிதாவே ஸ்தோத்திரம். என்னை உண்டாக்கின பிதாவே ஸ்தோத்திரம். என்னை ஆட்கொண்ட பிதாவே ஸ்தோத்திரம். என்னை நிலைப்படுத்தின பிதாவே ஸ்தோத்திரம். எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். எம் எல்லாருக்கும் ஒரே பிதாவே ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் பிதாவே ஸ்தோத்திரம். நீதியுள்ள பிதாவே ஸ்தோத்திரம். அந்தரங்கத்தில் இருக்கும் பிதாவே ஸ்தோத்திரம். நீதிமான்களின் பிதாவே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலுக்கு பிதாவே ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள பிதாவே ஸ்தோத்திரம். எங்களுக்கு ராஜ்யத்தை கொடுக்க பிரியமாயிருக்கும் பிதாவே ஸ்தோத்திரம். உன்னதமான தேவனே ஸ்தோத்திரம். மகா தேவனே ஸ்தோத்திரம். தேவாதி தேவனே மக்கு ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள தேவனே மக்கு ஸ்தோத்திரம். அன்பின் தேவனே மக்கு ஸ்தோத்திரம். அன்புக்கும் சமாதானத்தின் காரணராகிய தேவனே மக்கு ஸ்தோத்திரம். அநாதி தேவனே மக்கு ஸ்தோத்திரம். ஆறுதலின் தேவனே மக்கு ஸ்தோத்திரம். பொறுமையையும் ஆறுதலையும் அளிக்கும் தேவனே மக்கு ஸ்தோத்திரம். மகிமையின் தேவனே மக்கு ஸ்தோத்திரம். கிருபையுள்ள தேவனே மக்கு ஸ்தோத்திரம். கிருபையினாலே அழைத்த தேவனே மக்கு ஸ்தோத்திரம். ஆபிரகாமின் தேவனே மக்கு ஸ்தோத்திரம். ஈசாக்கின் தேவனே மக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபின் தேவனே மக்கு ஸ்தோத்திரம். யசூரனின் தேவனே மக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் தேவனே மக்கு ஸ்தோத்திரம். எலியாவின் தேவனே மக்கு ஸ்தோத்திரம். தாவீதின் தேவனே மக்கு ஸ்தோத்திரம். தானியேலின் தேவனே மக்கு ஸ்தோத்திரம். ஷாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்களின் தேவனே மக்கு ஸ்தோத்திரம். பிதாவாகிய தேவனே மக்கு ஸ்தோத்திரம். எங்கள் பிதாக்களின் தேவனே மக்கு ஸ்தோத்திரம். என் தகப்பனுடைய தேவனே மக்கு ஸ்தோத்திரம். பள்ளத்தாக்குகளின் தேவனே மக்கு ஸ்தோத்திரம். மலைகளின் தேவனே மக்கு ஸ்தோத்திரம். சர்வ பூமியின் தேவனே மக்கு ஸ்தோத்திரம். சர்வத்திற்கு மேலான தேவனே மக்கு ஸ்தோத்திரம். பூமியின் ராஜ்யங்களுக்கு எல்லாம் தேவனே ஸ்தோத்திரம். பரலோகத்திற்கும் பூலோகத்திற்கும் தேவனே மக்கு ஸ்தோத்திரம். உயர வானத்திலும் கீழே பூமியிலும் தேவனானவரே மக்கு ஸ்தோத்திரம். பூமியின் எல்லா எல்லை வரைக்கும் யாக்கோபிலே அரசாளுகிற தேவனே மக்கு ஸ்தோத்திரம். அற்புதங்களின் தேவனே மக்கு ஸ்தோத்திரம். வல்லமையுள்ள தேவனே மக்கு ஸ்தோத்திரம். சர்வ வல்லமுள்ள தேவனே மக்கு ஸ்தோத்திரம். சமுத்திரத்தின் பெருமையை ஆளுகிற தேவனே மக்கு ஸ்தோத்திரம். மெய்யான தேவனே மக்கு ஸ்தோத்திரம். ஒன்றான மெய்யான தேவனே மக்கு ஸ்தோத்திரம். பிதாவாகிய தேவனே ஸ்தோத்திரம். பிதாவாகிய ஒரே தேவனே மக்கு ஸ்தோத்திரம். ஒருவராய் ஞானமுள்ள தேவனே மக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் தேவனே மக்கு ஸ்தோத்திரம். பரலோகத்தின் தேவனே மக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தமான தேவனே மக்கு ஸ்தோத்திரம். சத்திய தேவனே மக்கு ஸ்தோத்திரம். வாக்கு தத்தங்களின் தேவனே மக்கு ஸ்தோத்திரம். உடன்படிக்கையின் தேவனே மக்கு ஸ்தோத்திரம். நம்பிக்கையின் தேவனே மக்கு ஸ்தோத்திரம். இரக்கமுள்ள தேவனே மக்கு ஸ்தோத்திரம். இரக்கத்திலே ஐஸ்வர்யமுள்ள தேவனே மக்கு ஸ்தோத்திரம். நீதியின் தேவனே மக்கு ஸ்தோத்திரம். நீதியை சரிக்கட்டும் தேவனே மக்கு ஸ்தோத்திரம். நியாயக்கேடு இல்லாத தேவனே மக்கு ஸ்தோத்திரம். நியாயக்கேடு இல்லாத சத்தியமுள்ள தேவனே மக்கு ஸ்தோத்திரம். சேனைகளின் கர்த்தாவே மக்கு ஸ்தோத்திரம். என் தேவனே மக்கு ஸ்தோத்திரம். என்னை பெற்ற தேவனே மக்கு ஸ்தோத்திரம். என்னை காண்கிற தேவனே மக்கு ஸ்தோத்திரம். தாசனமாகிய தேவனே மக்கு ஸ்தோத்திரம். மாம்சமான யாருடைய ஆவிகளின் தேவனே மக்கு ஸ்தோத்திரம். என்றென்றைக்கும் ஸ்தோத்திரிக்கப்பட தக்க தேவனே மக்கு ஸ்தோத்திரம். என்றென்றைக்கும் ஜீவித்திருக்கிறவரே மக்கு ஸ்தோத்திரம். என்றென்றைக்கும் ராஜரீகம் பண்ணுகிற தேவனே மக்கு ஸ்தோத்திரம். ஞானமுள்ள தேவனே மக்கு ஸ்தோத்திரம். மறைப்பொருளை வெளிப்படுத்தும் தேவனே மக்கு ஸ்தோத்திரம். தேவர்களுக்கு தேவனே மக்கு ஸ்தோத்திரம். ராஜாவாகிய தேவனே மக்கு ஸ்தோத்திரம். பெரிய காரியங்களை செய்யும் தேவனே மக்கு ஸ்தோத்திரம். ஐஸ்வர்யத்தின் தேவனே மக்கு ஸ்தோத்திரம். குறைவுகளை நிறைவாக்கும் தேவனே மக்கு ஸ்தோத்திரம். விளைய செய்கிற தேவனே மக்கு ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கிற தேவனே மக்கு ஸ்தோத்திரம். சமாதானத்தின் தேவனே மக்கு ஸ்தோத்திரம். பாவிகளின் மேலே சினம் கொள்ளுகிற தேவனே மக்கு ஸ்தோத்திரம். நான் நிச்சலுள்ள தேவன் என்கிற இந்த தேவனே மக்கு ஸ்தோத்திரம். மன்னிக்கிற தேவனே மக்கு ஸ்தோத்திரம். அதிசயங்களை செய்கிற தேவனே மக்கு ஸ்தோத்திரம்.
எல்லாவற்றையும் செய்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ரட்சிப்பின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். என் முகத்திற்கு ரட்சிப்பாக இருக்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். தலைமுறையாய் ராஜரிகம் பண்ணும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். சுத்த இருதயமுள்ளவர்களாகி இஸ்ரவேலருக்கு நல்லவராகவே இருக்கிற தேவனே ஸ்தோத்திரம். சமீபத்திற்கும் தூரத்திற்கும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஆதி முதலாய் வீட்டிற்கும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாதி கர்த்தாவை உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். சேனைகளின் கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். சமாதானத்தின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ராஜாக்களுக்கு தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஆலோசனையின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். மரியாதையாகிய கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். உன்னதமான தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தராகிய கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை பரிசுத்தமாக்கும் கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதியுள்ள தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு நீதியாய் இருக்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் நித்திய வெளிச்சமான கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். மாம்சமான யாவருக்கும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். எபிரேயருடைய தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு துணை செய்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை நியாயம் விசாரிக்கும் கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு முன் செல்லும் என் தேவனாகி கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். ஆவியாய் இருக்கிற கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் பெரியவரே, மிகவும் துதிக்கப்படத்தக்கவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர். கர்த்தாவே நீர் மாறாதவர் உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உத்தமரே உமக்கு ஸ்தோத்திரம். சத்திய பரனாகிய கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். வல்லமையுள்ள கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். வானத்துக்கு தேவனாகிய கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். வானத்துக்கும் பூமிக்கும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். சர்வலோகத்துக்கும் அதிபதியாகிய என் கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். மருத்துவர் மேலும் ஜீவனோர் மேலும் கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கர்த்தத்துவம் நித்திய கர்த்தத்துவம் ஆகியவை உமக்கு ஸ்தோத்திரம். ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். ராஜாதி ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். மகிமேல் ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். மகத்துவமுள்ள ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். மகாராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தவான்களின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். சாலிமின் ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். நீதியின் ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். நிர்மல ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். நித்திய ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். அழிவில்லாத ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். தரிசனம் உள்ள ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். யூதருடைய ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபின் ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். யெஷூரனின் ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். சியோனின் மீதிலே அபிஷேகம் பண்ணப்பட்ட ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். ஜெய கம்பீரமுள்ள ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். ராஜாக்களுக்கு ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ராஜாக்களுக்கு ஜெயத்தை தருகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதியே உமக்கு ஸ்தோத்திரம். அதிபதிகளுக்கு எல்லாம் அதிபதியே உமக்கு ஸ்தோத்திரம். பூமி அனைத்துக்கும் ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியின் ராஜாக்கள் எல்லாருக்கும் பயங்கரமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். சமாதானத்தின் ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். சமாதானத்தின் காரணரே உமக்கு ஸ்தோத்திரம். சமாதான பிரபுவை உமக்கு ஸ்தோத்திரம். பிரபுக்களின் ஆவியை அடக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். பிரபுக்களை மாயை ஆக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். சதா காலங்களுக்கும் ராஜாவாய் இருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். பரலோகத்தின் ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய ஆளுகை ஒரு சமுத்திரம் தொடங்கி மறு சமுத்திரம் வரைக்கும், நதி தொடங்கி பூமி எல்லை வரைக்கும் செல்லும். ஆகவே உம்முடைய ராஜ்யத்துக்கு முடிவராது. உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தரே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தரே உமக்கு ஸ்தோத்திரம். மகா பரிசுத்தமுள்ள கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் பரிசுத்தரே உமக்கு ஸ்தோத்திரம். தோனுடைய பரிசுத்த ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த பிள்ளையாகிய கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். நித்திய வாசியான பரிசுத்தரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் பரிசுத்தர் என்பவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
நான் உன் நடுவில் உள்ள பரிசுத்தர் என்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தத்தின் மகத்தில் உள்ள தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். தூயாத தூயவரே உமக்கு ஸ்தோத்திரம். உமது நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஏகோவா என்பது உமது நாமம். சங்கீர்த்தனம். ஏகோவா தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஏகோவாயிரே கர்த்தர் பார்த்துக் கொள்ளுவார் உமக்கு ஸ்தோத்திரம். ஏகோவா ஷாலோம் கர்த்தர் சமாதானம் அளிக்கிறவர் உமக்கு ஸ்தோத்திரம். ஏகோவா ஷம்மா தாம் சமூகம் அளிக்கும் கர்த்தர் ஸ்தோத்திரம். ஏகோவா நிசி கர்த்தர் ஜெயக்கொடியானவர் உமக்கு ஸ்தோத்திரம். ஏகோவா ஈலியோன் உன்னதமான கர்த்தர் உமக்கு ஸ்தோத்திரம். ஏகோவா ரோஹி கர்த்தரின் மேய்ப்பரானவர் உமக்கு ஸ்தோத்திரம். ஏகோவா ஷிட்கேனு நீதியா இருக்கிற கர்த்தர் ஸ்தோத்திரம். ஏகோவா சாபயோத் சேனைகளின் கர்த்தர் உமக்கு ஸ்தோத்திரம். ஏகோவா மெக்காதீஸ் பரிசுத்தமாக்கும் கர்த்தர் உமக்கு ஸ்தோத்திரம். ஏகோவா ரோபேகா குணமாக்கும் கர்த்தர் உமக்கு ஸ்தோத்திரம். ஏகோவா ஓசேனு உருவாக்கும் கர்த்தர் உமக்கு ஸ்தோத்திரம். ஏகோவா ஏலோஹீனு நம்முடைய தேவன் உமக்கு ஸ்தோத்திரம். ஏகோவா ஏலோகா உன்னுடைய தேவன் உமக்கு கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். ஏகோவா ஏலோஹி உமக்கு ஸ்தோத்திரம். என் தேவன். ஏலோகிம் எங்கும் நிறைந்த தேவன் உமக்கு ஸ்தோத்திரம். எல் ஷடாய் சர்வ வல்லமுள்ள கர்த்தர் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு என்ற நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இம்மானுவேல் என்ற உமது நாமத்துக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய வார்த்தை என்ற உமது நாமத்துக்கு ஸ்தோத்திரம். உயர்ந்த உமது நாமத்துக்கு ஸ்தோத்திரம். உன் இன்பமான நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஊற்றுண்ட பரிமள தைலம் போல இருக்கும் உம் நாமத்திற்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தமும் பயங்கரமான உடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். வளமேலே பெரிய உம் நாமத்திற்கு ஸ்தோத்திரம். மகிமை பொருந்திய உம் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். மகத்துவமான உம் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். எல்லா நாமத்துக்கும் மேலான உம் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். எந்த ஸ்துதி ஸ்தோத்திரத்திற்கு மேலான உடைய மகிமையான உள்ள நாமத்துக்கு ஸ்தோத்திரம். உம் நாமம் சமீபமாய் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். உமது நாமம் பலத்த துருகம் ஸ்தோத்திரம். ஆவியானவரே ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியே உமக்கு ஸ்தோத்திரம். சத்திய ஆவியே உமக்கு ஸ்தோத்திரம். கிருபையின் ஆவியே உமக்கு ஸ்தோத்திரம். மகிமை உள்ள ஆவியே உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவனின் ஆவியே உமக்கு ஸ்தோத்திரம். பிதாவின் ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவின் ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். உணர்வுள்ள ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். பலனுள்ள ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். உயிர்ப்பிக்கிற ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். உற்சாகப்படுத்தும் ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஞானத்தின் ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தரின் ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய தன்னுடைய ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். நித்திய ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். உன்னதரின் ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தமுள்ள ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். குமாரின் ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். புத்திர சுகாரத்தின் ஆவியே உமக்கு ஸ்தோத்திரம். நல்ல ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேற்றவாளனே உமக்கு ஸ்தோத்திரம். விண்ணப்பத்தின் ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். வைராக்கிய வாஞ்சியுள்ள தேவனாகிய கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். வாக்கு கடங்கா பிரிமிச்சுகளோடு வேண்டுதல் செய்யும் ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். நமது பலவீனங்களிலே உதவி செய்கிற ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். அசைவாடும் ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆலோசனையின் ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். தீர்க்க தரிசனத்தின் ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். நிலைவரமான பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். நியாயத்தின் ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். சுட்டெரிப்பின் ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். சுட்டெரிப்பின் ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒரு வெள்ளம் போல சத்துரு வரும் பொழுது அவனுக்கு விரோதமாக கொடியேற்றும் ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். சத்திய விதத்திலே உண்மை குறித்து நாங்கள் அறிந்து கொண்டவைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
அல்பாவே ஒமேகாவே உமக்கு ஸ்தோத்திரம். ஆதியும் அந்தமும் உள்ள சுரவே உமக்கு ஸ்தோத்திரம். சிருஷ்டிப்பின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். சிருஷ்டிக்கு ஆதியாயிருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். முந்தினவரே பிந்தினவரே உமக்கு ஸ்தோத்திரம். பிந்தினவர்களோடும் இருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். இருந்தவராகவே இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். இருக்கிறவராகவே இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். வரப்போகிற ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். அன்பாகவே இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். உயர்ந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். வானங்களிலே உயர்ந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். தம்முடைய வல்லமையிலே உயர்ந்திருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சகல துறைத்தனங்களுக்கும் அதிகாரங்களுக்கும் தலைவராயிருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவரீர் எல்லாருக்கும் தலைவராய் உயர்ந்திருக்கிறீர் ஸ்தோத்திரம். உன்னதமானவரே ஸ்தோத்திரம். மகா உன்னதமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். மகா பெருளுள்ள கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். மகா சௌந்தரியம் உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். மகா நீதிபரரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதியின் சூரியனே உமக்கு ஸ்தோத்திரம். நீதியுள்ள நியாயாதிபதியே உமக்கு ஸ்தோத்திரம். நீதியும் செம்மையும் ஆனவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதியின் விளைச்சலை வர்த்திக்க பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதியிலும் நியாயத்திலும் பிரியப்படுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதியை பேசி யதார்த்தமானவைகளை அறிவிக்கும் கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். குறைவில்லாமல் காலை தோறும் தம்முடைய நியாயத்தை விளங்க பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நியாயத்தின் நெறிகளை தற்காப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா ஜாதிகளுக்கும் முன்பாக நீதியையும் துதியையும் உழைக்க பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நியாய பிரமாணிகரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய நியாய தீர்ப்புகள் அளவிடப்படாதவைகள், அதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உண்மை உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒப்பற்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். மாசில்லாதவரே உமக்கு ஸ்தோத்திரம். குற்றமற்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். இரட்சகரே உமக்கு ஸ்தோத்திரம். துருகமே உமக்கு ஸ்தோத்திரம். கேடகமே உமக்கு ஸ்தோத்திரம். என் உயர்ந்த அடைக்கலமே உமக்கு ஸ்தோத்திரம். என் கோட்டையும் மரணமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு அனுகூலமான துணியே உமக்கு ஸ்தோத்திரம். என் ரட்சணை கொம்பே உமக்கு ஸ்தோத்திரம். என் ரட்சிப்பின் அதிபதியே உமக்கு ஸ்தோத்திரம். என் ஆத்தும நங்கூர்மே உமக்கு ஸ்தோத்திரம். என் ஆத்தும நேசரே உமக்கு ஸ்தோத்திரம். என் ஆத்தும மனவாளனே உமக்கு ஸ்தோத்திரம். பலவொண்ட மலையே உமக்கு ஸ்தோத்திரம். பள்ளத்தாக்கின் லில்லி புஷ்பமே உமக்கு ஸ்தோத்திரம். உத்தமர்களால் நேசிக்கப்படுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நேசகுமாரனே உமக்கு ஸ்தோத்திரம். அன்பின் குமாரனே உமக்கு ஸ்தோத்திரம். உன்னதமான தேவகுமாரனே உமக்கு ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரிக்கப்பட்ட தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷகுமாரனே உமக்கு ஸ்தோத்திரம். பூரணரான குமாரனே உமக்கு ஸ்தோத்திரம். தாவீதின் குமாரன் என அழைக்கப்பட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். வாக்கு மாறாதவரே உமக்கு ஸ்தோத்திரம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே உமக்கு ஸ்தோத்திரம். அன்பில் பூரணரே உமக்கு ஸ்தோத்திரம். பூரண சற்குணரே உமக்கு ஸ்தோத்திரம். பூரண ஞானமுள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். உலகின் ஒளியே உமக்கு ஸ்தோத்திரம். மெய்யான ஒளியே உமக்கு ஸ்தோத்திரம். எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே உமக்கு ஸ்தோத்திரம். ஜாதிகளுக்கு ஒளியே உமக்கு ஸ்தோத்திரம். உண்மையுள்ள சாட்சியே உமக்கு ஸ்தோத்திரம். உங்களுக்காக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியே உமக்கு ஸ்தோத்திரம். தேவ ஆட்டுக்குட்டியே உமக்கு ஸ்தோத்திரம். ஒரே மேய்ப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். பெரிய மேய்ப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். நல்ல மேய்ப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். ஆடுகளுக்காக தன் ஜீவனையே கொடுத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் பிரதான மேய்ப்பரே உமக்கு ஸ்தோத்திரம். மேய்ப்பெரும் கண்காணியுமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய மீறுதல்களின் நிமித்தம் காயப்பட்டவரே பாதிக்கப்பட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய அக்கிரமங்களின் நிமித்தம் நொறுக்கப்பட்டீரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்து தீர்த்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நோய்களை சுமந்திரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு துக்கங்களை சுமந்திரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காய் ரத்தம் சிந்தினரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காய் சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினே ஏற்றினே நீர் ஸ்தோத்திரம்.
எம் ஒருவருக்காய் மரணத்தை ருசி பார்த்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காய் பரிசிக்கப்பட்டீரே உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷராலே நிந்திக்கப்பட்டீரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜாதிகளாலே அவமதிக்கப்பட்டீரே உமக்கு ஸ்தோத்திரம். அக்கிரமக்காரர்களில் ஒருவராக எண்ணப்பட்டீரே உமக்கு ஸ்தோத்திரம். அக்கிரமக்காரராகி எங்களுக்காக வேண்டிக் கொண்டீரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய குணமாக்கும் தழும்புகளுக்காக ஸ்தோத்திரம். உயிர் தெழுந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். உயிர் தெழுந்தலும் ஜீவனுமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமான் இருக்கிறேன் என்று சொன்னவரே உமக்கு ஸ்தோத்திரம். முதல் பேரானவரே உமக்கு ஸ்தோத்திரம். முதல் பலனானவரே உமக்கு ஸ்தோத்திரம். நானே வாசல் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். மரணத்தை ஜெயம் கொண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். பாதாளத்தை ஜெயம் கொண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய திறவுகோலை உடையவரே உமக்கு ஸ்தோத்திரம். தாவீதின் திறவுகோலை உடையவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவரும் திறக்கக்கூடாத படிக்கு பூட்டுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவரும் பூட்டக்கூடாத படிக்கு திறக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். வானத்திலிருந்து இறங்கி வந்த ஜீவ அப்பமே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் ஜீவ அப்பமே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் ஜீவ நதியே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் ஜீவ தண்ணீர் ஊற்றே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் ஜீவாதிபதியே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் ஜீவனும் தீர்காயுசுமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவ வார்த்தையே உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவ ஒளியே உமக்கு ஸ்தோத்திரம். ஒளியை வெளிப்படுத்தினவரே உமக்கு ஸ்தோத்திரம். ரட்சிப்பின் கண்மலையே உமக்கு ஸ்தோத்திரம். நித்திய கண்மலையே உமக்கு ஸ்தோத்திரம். ஞான கண்மலையே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை ஜெனிப்பித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் ஜெனிப்பித்த கண்மலையே உமக்கு ஸ்தோத்திரம். என் இருதயத்தின் கண்மலையே உமக்கு ஸ்தோத்திரம். என் பிறனாகிய கண்மலையே உமக்கு ஸ்தோத்திரம். நான் எப்பொழுதும் வந்தடைய தக்க என் கண்மலையே உமக்கு ஸ்தோத்திரம். என் மீட்பரே உமக்கு ஸ்தோத்திரம். என் சகாயரே உமக்கு ஸ்தோத்திரம். என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம். என் நாயகனே உமக்கு ஸ்தோத்திரம். என் சிருஷ்டிகரே உமக்கு ஸ்தோத்திரம். என் சிநேகிதரே உமக்கு ஸ்தோத்திரம். என் இன்பமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் புகழ்ச்சி நீரே உமக்கு ஸ்தோத்திரம். என் ரட்சிப்புமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் ரட்சிப்பின் பிலனானவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் பிலனும் கீரவுமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் ஜீவனின் பிலனானவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் வெளிச்சமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் பரிசுத்தமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். என் மகிமையே உமக்கு ஸ்தோத்திரம். என் தாபரரே உமக்கு ஸ்தோத்திரம். என் மறைவிடமே உமக்கு ஸ்தோத்திரம். என் சுதந்திரம் என் பாத்திரத்தின் பங்குமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் சுதந்திரத்தை காப்பாற்றும் கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள தேசத்திலே என் பங்காளியாயிருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் இளவயதின் அதிபதியே உமக்கு ஸ்தோத்திரம். என் எஜமானனே உமக்கு ஸ்தோத்திரம். என் நேசர் என்னுடையவரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை விசாரிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு சாட்சி பகிர்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு முன்பாக கடந்து போகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் நியாயாதிபதியே உமக்கு ஸ்தோத்திரம். என் சர்வலோக நியாயாதிபதியே உமக்கு ஸ்தோத்திரம். என் நீதிபரர் இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை பிளப்படுத்துகிற கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். நசரேயனாகிய இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். எனக்காக பரிந்து பேசும் கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். என் அதிசயமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பிராணன சிநேகிதரே உமக்கு ஸ்தோத்திரம். பாவிகளின் சிநேகிதரே உமக்கு ஸ்தோத்திரம். பாவிகளே நீதிவான்களாக்க மாற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். திறக்கப்பட்ட நீரூற்றே உமக்கு ஸ்தோத்திரம். குற்றமற்ற இரத்தத்துக்காய் ஸ்தோத்திரம். மாசற்ற இரத்தத்துக்காய் ஸ்தோத்திரம். வெளியேறப்பட்ட இரத்தத்துக்காய் ஸ்தோத்திரம். தெளிக்கப்படும் இரத்தத்துக்காய் ஸ்தோத்திரம். நன்மையானவைகளை பேசும் இரத்தத்துக்காய் ஸ்தோத்திரம். புதிய உடன்படிக்கைக்குரிய இரத்தத்துக்காய் ஸ்தோத்திரம். நித்திய உடன்படிக்கின்ற இரத்தத்துக்காய் ஸ்தோத்திரம். தேவனுடைய ஈவே உமக்கு ஸ்தோத்திரம். எம்முடைய பஸ்காவே உமக்கு ஸ்தோத்திரம். எம் கிருபாதார பலியே உமக்கு ஸ்தோத்திரம். எம் பழுதற்ற பலியே உமக்கு ஸ்தோத்திரம். எம் மேஷியாவே உமக்கு ஸ்தோத்திரம். எமக்கு முன்னோடியே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை நடத்துபவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் ரபூனி ஐயரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் ஈசாயின் அடிமரமே உமக்கு ஸ்தோத்திரம். தாவீதின் வேறானவரே உமக்கு ஸ்தோத்திரம். கிளை எண்ணப்பட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ராஜாவாகிய தாவீது என அழைக்கப்பட்டவரே ஸ்தோத்திரம். தாசனாகிய தாவீது என அழைக்கப்பட்டவரே ஸ்தோத்திரம். எம் துதிக்கெல்லாம் பாத்திரரே உமக்கு ஸ்தோத்திரம். எம் துதிகளிலே மகிழ்வோரே உமக்கு ஸ்தோத்திரம்.
எம் துதிகளில் பயப்படத்தக்கவரே உமக்கு ஸ்தோத்திரம். துதியில் மத்தியில் வாசம் பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். உன்னதத்திலே வாசம் பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கிருபைகள் மத்தியிலே வாசம் பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சேரக்கூடாத ஒளியிலே வாசம் பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எருசலேமில் வாசம் பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சியோனிலே வாசமாயிருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷருக்குள் வாசம் செய்ய வரம் பெற்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நொறுங்கொண்ட பணிந்த ஆவியுள்ளவர்களிடத்திலே வாசம் பண்ணுகிறவர்களே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு பிரியமானவர்களில் எல்லைக்குள்ளே வாசமாயிருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். உன்னதரின் வலது பார்சத்திலே வீற்றிருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். பூமி உருண்டையின் மேல் வீற்றிருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜல பிரவாகத்தின் மேல் உட்கார்ந்திருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பரலோகத்தில் வீற்றிருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆலயத்திலே வீற்றிருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். திரளான தண்ணீர்களின் மேல் இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பிதாவின் வலது பார்சத்திலே வீற்றிருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியினுடைய உயர்ந்த ஸ்தானங்களின் மேல் உலாவுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். 7 குத்து விளக்குகளின் மத்தியிலே உலாவுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். 7 நட்சத்திரங்களை வலது கரத்திலே உடையவரே உமக்கு ஸ்தோத்திரம். தயவுள்ளவனுக்கு தயவுள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். உத்தமனுக்கு உத்தமரே உமக்கு ஸ்தோத்திரம். புனிதனுக்கு புனிதரே உமக்கு ஸ்தோத்திரம். மாறுபாடு உள்ளவனுக்கு மாறுபாடு உள்ளவராகவரே தோன்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரும் போதகருமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவனிடத்திலிருந்து வந்த போதகரே உமக்கு ஸ்தோத்திரம். எமது பிரதான அப்போஸ்தலரே உமக்கு ஸ்தோத்திரம். எமது பிரதான தீர்க்கதரிசியே உமக்கு ஸ்தோத்திரம். பரம வைத்தியரே உமக்கு ஸ்தோத்திரம். பிரதான ஆசாரியரே உமக்கு ஸ்தோத்திரம். மகா பிரதான ஆசாரியரே உமக்கு ஸ்தோத்திரம். நித்திய பிரதான ஆசாரியரே உமக்கு ஸ்தோத்திரம். உண்மையுள்ள பிரதான ஆசாரியரே உமக்கு ஸ்தோத்திரம். பாவமில்லாத பிரதான ஆசாரியரே உமக்கு ஸ்தோத்திரம். பரிதபிக்கக்கூடிய பிரதான ஆசாரியரே உமக்கு ஸ்தோத்திரம். வரப்போகிற நன்மைக்குரிய பிரதான ஆசாரியரே உமக்கு ஸ்தோத்திரம். மாறிப்போகாத ஆசாரியத்துவம் உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். மெல்கிசேதேக்கின் முறையின்படி ஆசாரியன் ஆனவரே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் சிருஷ்டிகரே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் மேய்ப்பரே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலை ஆளும் பிரபுவே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் ஜெயபலமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் ஆறுதலே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் ஒளியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலுக்கு பணியாயிருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலுக்கு மகிமையே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலை பரிசுத்தம் பண்ணும் கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் நியாயாதிபதியே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் வல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபின் வல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபின் பங்காயிருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபை சிநேகித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். யோபின் முகத்தை பார்த்த கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். யோபின் சிறையிருப்பை மாற்றினவரே உமக்கு ஸ்தோத்திரம். யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரட்டன் தனியாய் தந்தருகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். யோபின் முன்னிலைமையை பார்க்கிலும் பின்னிலைமையை ஆசீர்வதித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆலோசனையிலே ஆச்சரியமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். செயலிலே மகத்துவமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். யோசனையில் பெரியவரே உமக்கு ஸ்தோத்திரம். செயலில் மகத்துவமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதமே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் கோணலானவைகளை செவ்வாய் மாற்றுபவரே உமக்கு ஸ்தோத்திரம். பிதாவுக்கு ஒரே பேரானவரே உமக்கு ஸ்தோத்திரம். பிதாவின் தூதனானவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தரின் தூதனானவரே உமக்கு ஸ்தோத்திரம். உடன்படிக்கையின் தூதனானவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தரால் திருந்து கொல்லப்பட்ட தாசனே ஸ்தோத்திரம். கர்த்தரின் சேனை அதிபதியே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் சேனாதிபதியே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் பாதுகாவலரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் மத்தியஸ்தரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் சகோதரரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் அருணோதயமே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு பரிசுத்த ஸ்தலமாயிருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் மகிமைக்கு பாத்திரரே உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையின் கிரீடமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். அலங்கார முடியுமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் பாலகனும் குமாரனுமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். இரக்கமும் மன உருக்கம் உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். மன உருக்கத்திலே மகத்துவம் உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். சகல ஜாதிகளால் விரும்பப்பட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். சகல ஜாதிகளையும் சுதந்திரமாக கொண்டிருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜாதிகளுக்கு சுதந்திரங்களை பங்கிட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
சர்வத்திற்கும் சுதந்திரவாளியே உமக்கு ஸ்தோத்திரம். சகலத்தையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினாலே தாங்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். கழுகை போல எம்மை சுமப்பவரே ஸ்தோத்திரம். கண்மணி போல எம்மை காப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். வலது கரத்தால் பிடிப்பவரே ஸ்தோத்திரம். வலப்பக்கத்தில் எங்களுக்கு நிழலாயிருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். நித்திய ஆனந்தம் உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஏக சக்கராதிபதியே உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவராய் சாவாமை உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். காணக்கூடாதவராயிருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையின் பிரகாசமே உமக்கு ஸ்தோத்திரம். பிந்தின ஆதாமே உமக்கு ஸ்தோத்திரம். திராட்சை தோட்டக்காரரே உமக்கு ஸ்தோத்திரம். மெய்யான திராட்சை செடியே உமக்கு ஸ்தோத்திரம். நல்ல விதை விதைக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கனி கொடுக்கும்படி கொடியை சுத்தம் பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். விசுவாசத்தை துவங்குகிறவர் முடிக்கிறவருமாய் இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தடைகளை நீக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காக யுத்தம் செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பட்சிக்கும் அக்கினியே உமக்கு ஸ்தோத்திரம். புடமுடுகிறவனுடைய அக்னியைப் போல வண்ணானுடைய சௌகாரத்தைப் போலவும் இருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். பயங்கரமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். மனுபுத்திரரில் நடப்பிக்கும் கிரியையில் பயங்கரமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு சகாயம் செய்யும் கேடகமே உமக்கு ஸ்தோத்திரம். மகிமை பொருந்திய பட்டயமே உமக்கு ஸ்தோத்திரம். பரலோக மன்னாவே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் பரம குயவனே உமக்கு ஸ்தோத்திரம். பட்சபாதம் இல்லாதவரே உமக்கு ஸ்தோத்திரம். திட அஸ்திபார மூளைக்கல்லே உமக்கு ஸ்தோத்திரம். பரீட்சிக்கப்பட்டதும் வெளியேறப்பட்டதுமான மூளைக்கல்லே உமக்கு ஸ்தோத்திரம். ஆனந்த தைலத்தினாலே அபிஷேகம் பண்ணப்பட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீண்ட ஆயுசுள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீடிய சாந்தமுள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவத்தன்மையின் சொரூபமே உமக்கு ஸ்தோத்திரம். சுத்த கண்ணனே உமக்கு ஸ்தோத்திரம். சபைக்கு தலையானவரே உமக்கு ஸ்தோத்திரம். சபையை போஷித்து காப்பாற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். யூதா கோத்திரத்தின் சிங்கமே உமக்கு ஸ்தோத்திரம். யுத்தத்தில் வல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம். யுத்தத்தில் பராக்கிரமம் உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். பலத்தில் பராக்கிரமம் உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். பிசாசின் தலையை நசுக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜெய கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையாய் வெற்றி சிறந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் எங்களை வெற்றி சிறக்க பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தாவீதோடும் ஆசாபோடும் வேதத்தின் பரிசுத்தவான்களோடும் கர்த்தரை துதியுங்கள். எல்லா தேவர்களுக்கும் மகாராஜனே ஸ்தோத்திரம். எல்லா தேவர்களை பார்க்கலும் பெரியவரே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா தேவர்களிலும் மிகவும் உயர்ந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா தேவர்களிலும் பயப்படத்தக்கவரே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா தேவர்களுக்கும் மேலானவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீர் மிகவும் புகழப்படத்தக்கவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீர் ஐஸ்வர்ய சம்பன்னரே உமக்கு ஸ்தோத்திரம். ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பலன் கொடுத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். கட்டுண்ட தம்முடையவர்களை புறக்கணிகிறே உமக்கு ஸ்தோத்திரம். கட்டுண்டவர்களின் பெருமூச்சை கேட்குவரே உமக்கு ஸ்தோத்திரம். கட்டுண்டவர்களை விடுவிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்களை விடுதலை ஆக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். விழுகிற யாவரையும் தாங்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்கி காயங்களை கட்டுபவரே உமக்கு ஸ்தோத்திரம். சிறியவனை புழுதிலிருந்து தூக்கி விடுபவரே உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவர்களின் அடைக்கலமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவர்களுடைய வேண்டுதலை கேட்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவனுடைய கூக்குரலை கேட்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமையானவர்களின் வழக்கை விசாரிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவனே அவனிலும் பலவானுடைய கைக்கு தப்பிவிக்குவரே உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமையானவர்களின் வழக்கை விசாரிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமையும் எளிமையுமானவனை கொள்ளையிடுகிறவனுடைய கைக்கு தப்பிவிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவன் மேல் சிந்துள்ளவனை தீங்கு நாளிலே விடுவித்து பாதுகாத்து சத்துரு விஷத்துக்கு அவனை ஒப்புக்கொடாமல் வியாதியில் அவன் படுக்கையை முழுவதையும் மாற்றி போடுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்ட ஜனத்தை ரட்சித்து மெட்டுமையான கண்களை தாழ்த்துபவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் நீதியையும் நியாயத்தையும் செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பல முள்ளவனை பார்க்கிலும் பல மற்றவனை ஆகிலும் லேசாக உதவி செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஏழைகளை காத்து சுகமாயிருக்க பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஏழைகளை பார்க்கிலும் ஐஸ்வர்யவானே அதிகமாய் எண்ணாமல் இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கொடுமையானவர்களின்
சீரல் மதிலை மோதி அடிக்கிறவரே, பெருவெள்ளத்தை போல இருக்கையிலே ஏழைக்கு பிளனானவரே உமக்கு ஸ்தோத்திரம். நெருக்கப்படுகிற எளியவனுக்கு தொண்டனாக இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பெருவெள்ளத்துக்கு தப்புவிக்கும் அடைக்கலமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். எளியவர்களை சிறுமை நின்று எடுத்து உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எளியவனுடைய ஆத்மாவை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். எளியவர்களின் வம்சங்களை மந்தை போல் ஆக்குவரே உமக்கு ஸ்தோத்திரம். எளியவனுடைய ஆத்மாவை ரட்சிக்க அவன் வலது பார்சத்தில் நிற்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். எளியவனை குப்பையிலிருந்து எடுத்து உயர்த்தி உயரத்தில் வைப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். எளியவனை பிரபுக்களோடும் ஜனத்தின் அதிபதிகளோடும் உட்கார பண்ணுவரே உமக்கு ஸ்தோத்திரம். எளியவர்கள் நியாயத்தை விசாரிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். திக்கற்ற பிள்ளைகளுக்கும் தகப்பனே நீர் ஸ்தோத்திரம். விதவைகளை நியாயம் விசாரிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே உமக்கு ஸ்தோத்திரம். திக்கற்றவர்களின் ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமல் அவர்கள் ஜெபத்தை விண்ணப்பத்தையும் கேட்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். திக்கற்ற பிள்ளைகளையும் விதவையும் ஆதரிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பரதவசிகளை காப்பாற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். அந்நியன் மேல் அன்பு வைத்து அவனுக்கு அன்னவஸ்திரம் கொடுப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். திருவன் தனிமையானவர்களுக்கு வீடு வாசல் ஏற்படுத்துகிறீர். உம்முடைய தயவினாலே ஏழைகளை பராமரிக்கிறீர். ஸ்தோத்திரம். ஊழியக்காரர்கள் மேல் பரதாகப்படுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஊழியக்காரரின் சுகத்தை விரும்புகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஊழியக்காரர்களின் வார்த்தையை நிலைப்படுத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். முது ஸ்தானாதிபதியின் ஆலோசனை நிறைவேற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஊழியக்காரரை அக்கினி ஜுவாலையாக மாற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். முது ஊழியக்காரரின் ஆத்மாவை மீட்டு கொள்வதற்காக ஸ்தோத்திரம். முது ஊழியக்காரன் ரத்தத்துக்கு பழிவாங்குவரே ஸ்தோத்திரம். முது முகத்தை ஊழியக்காரர் மீது பிரகாசிக்க பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். நல்ல மனுஷனுடைய நடைகளை உறுதிப்படுத்தும் கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். நல்ல மனுஷன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை. கர்த்தர் உமது கையாலே அவர்களை தாங்குகிறீர் உமக்கு ஸ்தோத்திரம். செம்மையான இருதயம் உள்ளவர்களை ரட்சிக்கும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். இருதயத்தை நிறுத்து பார்க்கும் கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். இருதயத்தை முள்ளுந்திரங்களையும் அறிந்து சோதிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமானை அறிகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமானுடைய சந்ததியோடு இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமான்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்கள் ஆக்கி விடுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமான்களுக்கு வரும் துன்பங்களை எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமான்களுடைய எலும்புகளை எல்லாம் காப்பாற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமான்களை கைவிடப்பட்டதும் அவன் சந்ததிக்கு அப்பத்திற்கு இறந்து திரிகிறதும் இல்லை என்று சொன்னவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமான்களை தாங்கும் கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமானை காருண்யம் என்னும் கடகத்தினாலே சூழ்ந்து கொள்ளுபவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமான்களுக்கு உதவி செய்தும் அவனை விடுவிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமானை ஒரு நாளும் தள்ளாட ஒட்டீரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமானை பனையை போல செழிப்பாக்கி லிபனோனின் உள்ள கேதில் மரத்தை போல வளர செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷனுடைய நாட்களை உறுதிப்படுத்தும் கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை. கர்த்தர் உமது கையினாலே அவர்களை தாங்குகிறேன். அதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். செம்மையான இருதயமுள்ளவர்களை ரட்சிக்கும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். இருதயங்களை நிறுத்து பார்க்கும் கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். இருதயங்களையும் உள்ளந்திரியங்களையும் சோதித்து அறிந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமானை சோதித்து அறிகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமானுடைய சந்ததியோடு இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமான்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி அவர்களை விடுவிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமான்களுக்கு வரும் துன்பங்களில் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமான்களுடைய எலும்புகளை எல்லாம் காப்பாற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமான்கள் கைவிடப்பட்டதும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரும்புவதில்லை என்று சொன்னவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமான்களை தாங்கும் கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமான்களை காரூணியம் என்னும் கடகத்தினாலே சூழ்ந்து கொள்ளுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமான்களுக்கு உதவி செய்து வரும் கர்த்தாவே செய்து அவர்களை விடுவிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமான் பனையை போல செழிப்பாக்கி லிபனோனில் உள்ள கேதுரை போல வளர செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமானை சிநேகிக்கும் கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமான்கள் முதிர் வயதிலும் கரை தந்து புஷ்டியும் பசுமையுமாய் இருப்பார்கள் என்று வரே உமக்கு ஸ்தோத்திரம். உத்தமனுக்கு துணியாய் இருக்கும் கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம்.
உத்தமர்களின் நாட்களை அறிந்திருக்கும் கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். உத்தமமாய் நடக்கிறவர்களுடைய நன்மையை அவர்களுக்கு வழங்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். சார்ந்த குணமுள்ளவர்களுக்கு அவர்களை உயர்த்தும் கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். சாந்தம் குணமுள்ளவர்கள் ரட்சிப்பினாலே அலங்கரிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். சாந்த குணமுள்ளவர்களுக்கு வழியை பொதிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு பயந்தவர்களுக்கு உடன்படிக்கையை தெரிவிப்பதற்காக 1000 தலைமுறை மட்டும் உடன்படிக்கையை தகவல் காக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தமது பரிசுத்தவான்களை கைவிடாத கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். தமது பரிசுத்தவான்களுக்கு சமாதானம் கூறுபவரே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தவான்களின் பாதையை காப்பாற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தமது பரிசுத்தவான்களின் பாதைகளை காப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தவான்களுடைய ஆலோசனையில் சபையிலே மிகவும் பயப்படத்தக்கவரே உமக்கு ஸ்தோத்திரம். தம்மை சூழ்ந்து நிற்கிற அனைவராலும் அஞ்சப்படத்தக்கவரே உமக்கு ஸ்தோத்திரம். கேருபீன்களாலும் சேராபீன்களாலும் நித்தமும் போற்றப்படுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் தலையை உயர்த்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவேன் என்று சொன்னவரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை உயர் ஸ்தலங்களிலே நிறுத்துபவரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை தாங்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு ஆதரவாய் இருந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் விளக்கை ஏற்றுவரே என் நிழலை வெளிச்சமாக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் செவியை திறந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் விண்ணப்பத்தை நீர் கேட்டீரே உமக்கு ஸ்தோத்திரம். என் அழகியின் சத்தத்தை கேட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் கண்ணீரும் துருத்தியிலே அளவோ இருக்கிறது என்று சொன்னவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் கண்களை கண்ணீருக்கு தப்புவித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் காலை இடர்களுக்கு தப்புவித்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். என் கால்களை கண்மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தினீரே உமக்கு ஸ்தோத்திரம். என் கால்களை வலைக்கு நீங்களாக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் கால் சிக்கிக்கொள்ளாத படிக்க காப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் கால்களை மான்கள் கால் போல் ஆக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் கால் வலுவாத படிக்கு நான் நடக்கிற வழியை அகலமாக்கினீரே உமக்கு ஸ்தோத்திரம். என் வழியை செவ்வாய்ப்படுத்துகிறவரே தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். எமது வழிகள் எல்லாம் அதிகாரியாகிய தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை விசாலமான இடத்திலே கொண்டு வந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். சத்ருக்கின் கையில் என்னை ஒப்புக்கொடாமல் என் பாதங்களை விசாலத்திலே நிறுத்தினவரே உமக்கு ஸ்தோத்திரம். நெருக்கத்திலிருந்து என்னை விசாலத்திலே வைத்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா நெருக்கத்தையும் நீக்கி விடுவித்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை வல்லடிக்கு நீங்களாக்கி ரச்சித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். 6 இக்கட்டுகளுக்கு எம்மை நீங்களாக்கும்படி 7 பொல்லாப்பு எம்மை தொடாது படிக்க செய்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். அரணான பட்டணத்துக்குள் எங்களை கொண்டு போய் வைத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் கைகளை யுத்தத்திற்கு பழக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்துக்கும் படிப்பிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் கைப்பிடித்து நடக்க பழக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். உமது அடியானை பட்டயத்துக்கு தப்புபவரே உமக்கு ஸ்தோத்திரம். யுத்தத்திலே பட்டயத்தின் வெட்டுக்கு விளக்கு எங்களை காப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். யுத்த நாளிலே என் தலையை முடிநிலத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என் மேல் எழும்பினவர்களை என் கீழ் மடங்க பண்ணினவரே உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு விரோதமாய் எழும்பினவர்களின் வாய்மொழிகளையும் அவர்கள் நாள் முழுவதும் எனக்கு விரோதமாக யோசிக்கும் யோசனையும் கேட்டீரே. அவர்களிருந்து என்னை காப்பாற்றுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, எனக்கு உண்டான அநியாயத்தினை காண்டீர். அதில் என்னை விடுவித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை பலத்தால் எடை கட்டுபவரே உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு பலத்தை கட்டளிடுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் காருண்யத்தால் உன்னை எடுத்துக் கொள்ளுகிறேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் உண்மை அறியாதிருந்தும் எனக்கு நாமம் தந்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை உமது காருண்யத்தால் பெரியவனாக்குகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜாதிகளுக்கு என்னை தலைவனாக்கினரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜாதிகளை எனக்கு கீழ்படுத்துகிறவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஜனங்களை எமக்கு வசப்படுத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஜாதிகளை என் பாதங்களுக்கு கீழ்ப்படுத்த போகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜனங்களின் சண்டைகளுக்கு என்னை தப்புவித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். நாவுகளின் சண்டைகளுக்கு என்னை விலக்கி காப்பாற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எனக்காக பழிக்கு பழி வாங்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் சத்துருக்களுக்கு தீமைக்கு தீமையை சரி கட்டுபவரே உமக்கு ஸ்தோத்திரம். தம்மை பகைக்கிறவனுக்கு தாமதி இல்லாமல் பிரதியட்சமாய் பதிலளிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் சத்துருக்களுக்கு வரும் நீதி சரி கட்டுதலை காணும்படி செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு பொல்லாப்பு தேடுகிறவர்கள் வெட்கி இலச்சி அடைந்தபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். என்னை என் சத்துருக்களிலும் அதிக ஞானமுள்ளவனாக்கினீரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை பார்க்கிலும் ஜனம் பெருத்த ஜாதிகளை எனக்கு முன்பாக துரத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு முன்பாக பெரியவைகளும் பலத்தவைகளுமான ஜாதிகளை துரத்தினீரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை உன் பேரிலே நம்பிக்கையாயிருக்க பண்ணினவரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை புல்லுள்ள இடங்களிலே மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையிலே என்னை கொண்டு போய் விடுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் ஆத்மாவை தேட்டுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை நீதியின் பாதையில் நடத்துபவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் மரண இருளில் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மரண இருளை விடிய காலமாக மாற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். மரண இருளை வெளிச்சத்திலே கொண்டு வருகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை தேற்றும் கோலுக்காகவும் தடிக்காகவும் ஸ்தோத்திரம். என் சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை என்னையால் அபிஷேகம் பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் பாத்திரத்தை நிரம்பி வழிய செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் என்னை தொடரும் நன்மைக்காக கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். என் கண்களுக்கு முன்பாக இருக்கும் உன் கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நான் பெற்ற சகாயத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என் காலங்கள் உமது கரத்தில் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். தீங்கு நாளிலே என்னை தமது கூடார மறைவிலே மறைத்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷனுடைய அலங்காரத்திற்கும் உமது சமூகத்தின் மறைவிலே என்னை மறைக்கிறதற்காக ஸ்தோத்திரம். என்னை விடுவிக்கும் கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை குணமாக்கும் கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை உயிரோடே காத்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். என் தகப்பனும் என் தாயும் கைவிட்டாலும் என்னை சேர்த்துக் கொள்கிற என் கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். என் இருதயத்தை ஸ்திரப்படுத்துகிற கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷனுடைய சர்ப்பையான எண்ணங்களுக்கு என்னை விலக்கி காத்துக் கொள்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் என்னை கை தூக்கி எடுத்தபடியாலே உமக்கு ஸ்தோத்திரம். உளையான சுவற்றிலிருந்து பயங்கரமான குழியிலிருந்தும் என்னை தூக்கிவிட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். மரண வாசல்களிலிருந்து என்னை தூக்கிவிட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். பஞ்ச காலங்களிலே என்னை மரணத்துக்கு விலக்கி காப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் ஆத்மாவே பாதாளத்திலிருந்து ஏற பண்ணினவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் ஆத்மாவை தாழ்ந்த பாதாளத்திற்கு தப்புவித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் ஆத்மாவை மரணத்திற்கு தப்புவித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் ஆத்மாவில் பலன் தந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் ஆத்மாவில் பலன் தந்து என்னை தைரியப்படுத்தியவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் ஆத்மாவின் வழக்கை நடத்தினவரே உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு நேரிட்ட போரை நீக்கி என் ஆத்மாவை சமாதானத்துடனே மீட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் ஆத்மா எல்லா இக்கட்டுகளுக்கும் விலக்கி காத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு ஜீவனை தந்ததுமல்லாமல் தயவு பாராட்டினரை உம்முடைய பராமரிப்பு என் ஆவியை காப்பாற்றினது, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பராமரிப்பு என் ஆத்மாவை காப்பாற்றுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பராமரிப்பு என் சரீரத்தை காப்பாற்றுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என் மீறுதல்களை மன்னித்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். என் பாவங்கள் மூடப்பட்டதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். என் அக்கிரமங்களை எண்ணாதிருந்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். என் பாவங்கள் என் தோஷத்தை மன்னித்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். என் பாவங்களை எல்லாம் உமது முதுகுக்கு பின்னாலே இருந்து விட்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நான் உன் அக்கிரமத்தை உன்னிலிருந்து நீங்க செய்து உனக்கு சிறந்த வஸ்திரத்தை தரிப்பித்தேன் என்று சொன்ன முறையே உமக்கு ஸ்தோத்திரம். என் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து என் நோய்களை எல்லாம் குணமாக்கினீரே உமக்கு ஸ்தோத்திரம்.
என் பிராணனை அளவுக்கு விலக்கி மீட்டீரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். புது எண்ணெயால் என்னை அபிஷேகம் பண்ணதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நன்மையால் என் வாயை திருப்தி ஆக்குறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என் வாயின் தேவனை துதிக்கும் புதுப்பாட்டை தந்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். ரட்சணிய பாடல்களை சூழ்ந்து கொள்ளும்படி செய்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் இரட்டையை கலைந்து போட்டு மகிழ்ச்சி என்னும் கட்டினாலே இடை கட்டினரே உமக்கு ஸ்தோத்திரம். அன்பின் கயிறுகளால் என்னை இழுத்து கட்டுபவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் மேல் நினைவாயிருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை ஏற்றுக்கொள்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை ஆதரிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் பிறந்த நாள் முதல் இந்நாள் வரைக்கும் என்னை ஆதரித்து வந்த என் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். தேவரீர் என் பட்சத்தில் இருக்கிறீர், அதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். பயங்கரமான பராக்கிரமசாலியா என்னோடு இருக்கும் கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு பராக்கிரமசாலிகளின் மேல் ஆளுகை தந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னுடைய எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி விட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் இருதயத்தின் வேண்டுதல்களை எனக்கு அருள் செய்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். உமது இடது கை என் தலையின் கீழ் இருப்பதற்காக, உமது வலது கரம் என்னை அணைத்துக் கொள்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது வலது கரம் நீதியாலே நிறைந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என்னை நீதிமானாக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் நீதியை வெளிச்சத்தை போலவும் என் நியாயத்தை பட்ட பகலை போலவும் விளங்க பண்ணுவரவே உமக்கு ஸ்தோத்திரம். என் பொருத்தனைகளை கேட்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபையை என்னை விட்டு விளக்காமலும் இருந்த தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். கிருபையினாலே என்னை சந்திக்கும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். என் தாயின் வயிற்றில் என்னை காப்பாற்றினவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் பிரமிக்கத்தக்கதாக அதிசயமாக உண்டாக்கப்பட்டபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். நான் உருவாக்கப்பட்ட போது என் எலும்புகள் உமக்கு மறைவாய் இருக்கவில்லை. உம் கண்கள் அதை கண்டதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். என் கருவை உம் கண்கள் கண்டதே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்ப்பத்தில் உட்பவித்தது முதல் உம்மாலே ஆதரிக்கப்பட்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என் தாயின் வயிற்றிலிருந்து என்னை எடுத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் தாயின் வயிற்றிலிருந்து முதல் என்னை பிரித்தெடுத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் சிறு வயது முதல் எனக்கு போதித்து வந்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். பிரயோஜனம் உள்ளவைகளை எனக்கு போதித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் நடக்க வேண்டிய வழியிலே என்னை நடத்துகிறவரே என் தேவனாய கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். என் நோக்கம் நீரே கர்த்தாவே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணி இருக்கிறீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என் மேன்மையை பெருக பண்ணவரே உமக்கு ஸ்தோத்திரம். காலைத்தோறும் என்னை எழுப்பி நான் கேட்கும்படி என் செவிகளை கவனிக்க செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை விசேஷித்தவனாக்கும்படி செய்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய ஆலோசனையின் படி என்னை நடத்தி முடிவிலே என்னை மகிமையிலே ஏற்றுக்கொள்வீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என் காலை தள்ளாட ஒட்டீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என்னை காக்கிற தேவன் நீர், உறங்க மாட்டீர், அதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் என்னை சேதப்படுத்தவில்லை, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் என்னை வாழாக்காமல் தலையாக்குவார், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் என்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் என் ஆத்மாவை காப்பீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் என் போக்கையும் என் வரத்தையும் என்றென்றைக்கும் காப்பீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என் வழிகள் எல்லாம் உமக்கு தெரியும், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு முன்பாக கடந்து போகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு சகாயமாய் வானங்கள் மேலும் மாட்சிமையோடு ஆகாய மண்டலங்கள் மேலும் ஏறி வருகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். என் உட்கார்ந்தரையும் என் எழுந்திருந்தலையும் நீர் அறிந்திருக்கிறீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என் நினைவுகளை தூரத்திலிருந்தே நீர் அறிந்திருக்கிறீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என் நாவில் சொல் புறவா முன்னே நீர் அதை அறிந்திருக்கிறீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு கல்விமானின் நாவை தந்ததுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நான் நடந்தாலும் படுத்திருந்தாலும் என்னை சூழ்ந்திருக்கிறீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நான் துன்பத்தின் நடுவே நடந்தாலும் என்னை உயிர்ப்பித்திருக்கிறீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
என் ஆவி என்னில் தேங்குகிற போது என் பாதையை அறிந்திருக்கிறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். முற்புறத்திலும் பின்புறத்திலும் என்னை நெருக்கி உமது கரத்தை என்மேல் வைத்திருக்கிறே, அதுக்காக ஸ்தோத்திரம். ஒருவன் தன் புத்திரனை சிச்சிக்கிறது போல என்னை நீர் சிச்சிக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். என்னை வெகுவாய் தண்டித்தும் சாவுக்கு என்னை ஒப்பு கொடாதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். விரோதிகளுக்குரிய பற்களுக்கு என்னை ஒப்பு கொடாதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறுஉத்தரவு அருளினரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் உண்மை நோக்கி கூப்பிட்ட நாளிலே நீர் அணுகி பயப்படாது என்றீரே உமக்கு ஸ்தோத்திரம். உமது ஆலோசனைகள் எனக்கு எத்தனை அருமையானவைகள், அவைகளுக்காய் ஸ்தோத்திரம். என் வாசல்களின் தாழ்பால்களை பலப்படுத்தி உங்களிடத்திலே உள்ள என் பிள்ளைகளை ஆசீர்வதித்தற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். என் எல்லைகளை சமாதானம் உள்ளவைகளாக மாற்றினீரே, அதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். என்னை ரட்சிக்கவும் என் சத்துருக்களை எனக்கு ஒப்புக் கொடுக்கவும் என் பாலத்தில் உலாவிக் கொண்டிருக்கும் கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். உச்சிதமான கோதுமையினாலும் என்னை போஷிக்கிற என் கண்மலை தேனினாலே என்னை திருப்தியாக்குகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் மன விருப்பத்தின் படி எங்களுக்கு தந்த அருள்படுவரே உமக்கு ஸ்தோத்திரம். உங்களுடைய தாழ்விலே எங்களை நினைத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். எம்மை நினைக்கிற கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை எழுந்து நிமிர்ந்து நிற்க செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை நிமிர்ந்து நடக்க பண்ண கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். கால்கள் நடவாத பாதையிலே சமாதானத்தோடு நடக்க பண்ணுபவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை உமது சமூகத்தின் மகிழ்ச்சியால் பூரிப்பாக்கும் கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். உமது பேரின்ப நதியினாலே எங்கள் தாகத்தை தீர்க்கிறீரே உமக்கு ஸ்தோத்திரம். பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பும் கர்த்தாவே எங்கள் ரட்சிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் சத்துருக்களை மிதித்து போடுபவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் சத்துருக்களை நின்று எங்களை ரட்சித்து எங்கள் பகையோர்களை வெட்கப்படுத்துவீரே, அதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். வெள்ளியை புடமிடுவது போல எங்களை புடமிட்டீரே, அதுக்காக ஸ்தோத்திரம். எங்கள் நுகத்தடியை முடித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு பயப்படுகிற சிறியோரையும் பெரியோரையும் நீர் ஆசீர்வதிக்கிற தேவன், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆரோனின் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தராலே நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுபவரே உமக்கு ஸ்தோத்திரம். உமது அடியாரின் பிள்ளைகள் தாபரித்திருப்பார்கள், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். உமது அடியாரின் சந்ததி உமக்கு முன்பாக நிலை பெற்றிருக்கும், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபை உமக்கு பயந்தவர்கள் மேலும் உம்முடைய நீதி அவர்களுடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அனாதியா என்றென்றைக்கும் உள்ளது, அதுவே அதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமைக்கு வானம் எவ்வளவு தூரமாக இருக்கிறதோ உமக்கு பயப்படுகிறவர்கள் மேல் உம்முடைய கிருபையும் அவ்வளவு பெரிதாக இருக்கிறது, அதுக்காக ஸ்தோத்திரம். தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குவது போல கர்த்தர் தமக்கு பாய்ந்தவர்களுக்கு இறங்குகிறீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய பாவங்களுக்கு தக்கதாய் செய்யாமல் எங்களுடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாய் சரி கட்டாமல் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் நீர் எம்முடைய பாவங்களை எம்மை விட்டு விளக்குறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் கிரியையெல்லாம் எங்களுக்காக நடத்தி வருபவரே உமக்கு ஸ்தோத்திரம். தம்முடைய ஜனத்தின் பலனை சத்துவத்தையும் அளிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். தமது ஜனத்திற்கு சமாதானமும் அருளி ஆசீர்வதிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். தமது ஜனத்தின் முறிவை கட்டி அதன் அடிக்காயத்தை குணப்படுத்துபவரே உமக்கு ஸ்தோத்திரம். தம்முடைய ஜனத்தின் மேல் பிரியம் வைப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். தம்முடைய ஜனத்திற்காய் ஒரு கொம்பை ஆயத்தப்படுத்தி இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தமது மந்தையை விசாரித்து அந்த யுத்தத்திலே சிறந்த குதிரையாய் நிறுத்துபவரே உமக்கு ஸ்தோத்திரம். தமது ஜனங்களை நாட்டு மந்தையை போல் நடத்துபவரே உமக்கு ஸ்தோத்திரம். வல்லமையுள்ள சத்தத்துக்காய் ஸ்தோத்திரம். மகத்துவமுள்ள சத்தத்துக்காய் உமக்கு ஸ்தோத்திரம்.
கேதுரு மரங்களை முறிக்கும் உம்முடைய சத்தத்துக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அக்கினி ஜுவாலையை பிளப்பிக்கும் சத்தத்துக்காக உமக்கு ஸ்தோத்திரம். வனாந்திரத்தை அதிர பண்ணும் சத்தத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பெண் மான்களை ஈடும்படி செய்யும் சத்தத்துக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ரட்சிக்கும் உமது வலது கரத்துக்காய் ஓங்கிய உமது பியத்திற்காய் ஸ்தோத்திரம். தம்முடைய வல்லமே விளங்க பண்ணும்படி பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கும் கண்களுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய முகம் பிரகாசிப்பதற்காய் எங்கள் மேல் ஸ்தோத்திரம். கொள்ளை உள்ள பர்வதங்களை பார்க்கிலும் பிரகாசமுள்ள ஒரே உமக்கு ஸ்தோத்திரம். வானத்தையும் பூமியையும் நிரப்புபவரே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லாவற்றாலும் நிரப்புகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். உடாய்த்த ஆத்மாவை சம்பூர்ணம் அடைய பண்ணி தொய்ந்த எல்லா ஆத்மாவையும் நிரப்புவேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். தான் அபிஷேகம் பண்ணினவனுக்கு அடைக்கலமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். தாம் அபிஷேகம் பண்ணினவனை கொம்பை உரப்படுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். உண்மையானவனை தற்காத்து விடும்பு செய்கிறவனுக்கு பூர்ணமாய் பதிலளிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். இருதயங்களை உருவாக்கி செயல்களை எல்லாம் கவனிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷருடைய ஆவியை அவனுக்குள் உருவாக்கும் கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷருடைய நினைவுகள் இன்னதென்று அவனுக்கு வெளிப்படுத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். அவன் செய்கைக்கு தக்கதாய் பதிலளிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தமக்கு பாய்ந்தவர்களே சூழ பாளையம் இறங்கி விடுவிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். மத நாமத்திற்கு பயப்படுகிற யாவரின் சுதந்திரத்தை எனக்கு தந்ததற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். நுரங்கொண்டு இருதயம் உள்ளவர்களுக்கு சமீபமாயிருந்து நரங்கொண்டு ஆவி உள்ளவர்களை ரட்சிக்கிறீரே, அதற்கு ஸ்தோத்திரம். நீரே காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவர், அதற்காக ஸ்தோத்திரம். வல்லமை தோனுடையது என வல்லமை நீரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜெபத்தை கேட்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். மாம்சமான யாவரும் உம்மிடத்திலே வருவார்கள், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். மாலை கூடாத காரியம், அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை, அதனாலே உனக்கு ஸ்தோத்திரம். சகலத்தையும் மதினதின் காலத்திலே நேர்த்தியாக செய்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் தோனாலே எல்லாமே கூடும், அதுக்காக ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே எல்லாம் உம்மாலே கூடும், அதற்காக ஸ்தோத்திரம். நீர் சொல்ல ஆகும், நீர் கட்டளிட நிற்கும், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். முன்னன் கால்கள் யாவும் மடங்கும், நாவுகள் யாவும் தோவனை அறிக்கை பண்ணும், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே உமது கிரியைகளினாலே பூமி திருப்தியாய் இருக்கிறது, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பூமி உம்முடையது, பூமி உடைய பொருட்களாலே நிறைந்திருக்கிறது, அதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே நீர் பூமியின் ரூபத்தை புதிதாக்குகிறது, அதுக்காக ஸ்தோத்திரம். தேவரீர் பூமியை விசாரித்து அதற்கு நீர் பாய்ச்சுகிறீர், அதற்காக ஸ்தோத்திரம். தண்ணீர் நிறைந்த தேவ நதியினாலே பூமியை செழிப்பாக்குகிறது, அதுக்காக ஸ்தோத்திரம். பூமியின் பயிரை ஆசீர்வதிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பூமி உம்முடைய காரணத்தாலே நிறைந்திருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். பூமியின் எல்லைகளை திட்டம் பண்ணினவரே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியின் கடையாந்திரங்களை சிருஷ்டித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். வானத்தில் தமது மேல் அறைகளை கட்டி பூமியில் தமது கீழ் அறைகளை அஸ்திபாரப்படுத்தினவரே உமக்கு ஸ்தோத்திரம். பூச்சக்கரத்தை அசையாதபடி உறுதிப்படுத்தினவரே உமக்கு ஸ்தோத்திரம். உன்னதமானவருடைய வலது கரத்தில் உள்ள வருஷங்களுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வருஷங்களின் இலக்கங்கள் ஆராய்ந்து முடியாதது, ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். வருஷத்தை உம்முடைய நன்மையினாலே முடிசூட்டுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பாதைகள் நெய்யாய் பொழிவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்மிடத்திலே உள்ள ஜீவ ஊற்றுக்காக ஸ்தோத்திரம். மகா ஆழமாக இருக்கும் உம்முடைய நியாயங்களுக்காக ஸ்தோத்திரம். மகா ஆழமான உம்முடைய யோசனைகளுக்காக ஸ்தோத்திரம். தேவனே, உமது ஐஸ்வர்யம், ஞானம், அறிவு என்பவைகளின் ஆழம் எவ்வளவாக இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். ஆராய்ந்து முடியாத மகத்திற்காக ஸ்தோத்திரம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆராய்ந்து முடியாத நியாயமாய் வல்லமையுள்ளவர்களை நொறுக்கி போடுபவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய புத்தி ஆராய்ந்து முடியாதது, அதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வழிகள் ஆராயப்படத்தக்கவைகள், அதுக்காக ஸ்தோத்திரம்.
மகத்துவமுள்ள உம்முடைய கிரியைகளுக்காக ஸ்தோத்திரம். உமது கிரியையை உத்தமமானது, அதற்காக ஸ்தோத்திரம். உம் வழிகள் எல்லாம் நியாயமானது, அதற்காக ஸ்தோத்திரம். பர்வதங்கள் போலிருக்கும் உம் நீதிக்காக ஸ்தோத்திரம். வானத்துக்கும் பூமிக்கும் மேலான உம் கிருபைக்காக மகிமைக்காக ஸ்தோத்திரம். வானங்களிலே விளங்கும் உம் கிருபைக்காக ஸ்தோத்திரம். மேகங்கள் பரியர்ந்து மட்டுகிற உம் சத்தியத்திற்காக ஸ்தோத்திரம். மனுபுத்திரர் வந்தடையும் உம் செட்டை நிழலுக்காக ஸ்தோத்திரம். 1000-10,000 தேவனுடைய ரதங்களுக்காக ஸ்தோத்திரம். மேகங்களை ரதமாக்கி காற்றின் சொட்டைகளின் மேல் செல்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். வனாந்திரங்களிலே ஏறி வருகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். வானாந்திரங்களில் ஏறி வருபவரே உமக்கு ஸ்தோத்திரம். வானங்களை திரையைப் போல விரிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். நட்சத்திரங்களை எல்லாம் எண்ணி அவைகளை பேரிட்டு அழைப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். நட்சத்திரங்களை மறைத்து போடுபவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவபக்தி உள்ளவர்களை சோதனை நின்று ரட்சிக்க அறிந்த கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். அக்கிரமக்காரரை ஆக்கினைக்குள்ளாக தீர்ப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். அக்கிரமக்காரரை ஆக்கினைக்குள்ளாக நியாய தீர்ப்பு நாளுக்கு வைக்கவும் அறிந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய ஹிருதயங்களில் பெரியவரே உமக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய ஹிருதயங்களில் உள்ள சகலத்தையும் அறிந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். யோனாவிலும் பெரியவரே உமக்கு ஸ்தோத்திரம். சாலமோனிலும் பெரியவரே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா தேவர்களிலும் பெரியவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவாலயத்திலும் பெரியவரே உமக்கு ஸ்தோத்திரம். சியோனில் பெரியவரே உமக்கு ஸ்தோத்திரம். உலகத்தில் இருக்கிறவனிலும் எங்களில் இருக்கிற நீர் பெரியவர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது அறிவு அளவில்லாதது ஆண்டவரே, அதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய காருண்யம் பெரியது, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது சௌந்தரியம் பெரியது ஆண்டவரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய உண்மை பெரியது, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய இரக்கங்கள் மகா பெரியது, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது மகிமை பெரியது, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது கிருபை பெரியது ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். காலத்திலே கிருபையை கட்டளிடுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவனை பார்க்கிலும் உமது கிருபை நல்லது, ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். கிருபையையும் மகிமையையும் ஆளுபவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவனே, உமது கிருபை எவ்வளவு அருமையானது, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தேவனே, உமது கிருபை என்றும் உள்ளது, ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் நிர்மூலமாக இருப்பது உமது கிருபை, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். காலை தோறும் கிருபைகள் புதிதாக இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கிருபையினாலும் இரக்கங்களாலும் முடிசூட்டுபவரே உமக்கு ஸ்தோத்திரம். முடிவில்லாத இரக்கங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். தேவரீர், நீ செய்த சகல உபகாரங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் மகிமையையும் மகத்துவத்தையும் அணிந்து கொண்டிருக்கிறீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் பராக்கிரமத்தை அணிந்து அதை கட்சியாக கட்டி கொண்டிருக்கிறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒளியை வஸ்திரமாக தடுத்து கொண்டிருக்கிறீர், அதற்காக ஸ்தோத்திரம். நீதியை மார்க்கவசமாக அணிந்திருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். ரட்சிப்பெண்ணும் சீராவை சிரசிலே தரித்திருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதி சரி கட்டுதல் என்னும் வஸ்திரங்களை உடுப்பாக அணிந்திருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். வைராக்கியத்தை சால்வையாக பொறுத்து கொண்டிருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தை உடையவரே உமக்கு ஸ்தோத்திரம். தம்முடைய தூதர்களை காற்றுகளாக செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். தவணமுள்ள ஆத்மாவை திருப்தியாக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். பசியுள்ள ஆத்மாவை நன்மையினாலே நிரப்புபவரே உமக்கு ஸ்தோத்திரம். தமது வசனத்தை அனுப்பி குணமாக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமையில் ஆறுதலாய் இருந்து உம் வசனத்திற்காக ஸ்தோத்திரம். உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களுக்காக ஸ்தோத்திரம். உம் வசனத்தை நம்ப செய்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வாக்கு என்னை உயிர்ப்பித்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வசனத்தின் படி என்னை நன்றாய் நடத்தினீரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வசனம் பேதைகளை உணர்வுள்ளதாக்குகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மிகவும் புடமிடப்பட்ட வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தைகள் எனக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியுமாய் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். செம்மையாய் நடத்தினவனுக்கு நன்மை செய்யும் உம் வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தை எல்லா அங்கீகரிப்புக்கும்
பாத்திரம் உள்ளதா இருப்பதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தை ஜீவனும் வல்லமையும் உள்ளதா இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அக்கினியை போலும் கண்மலையை நொறுக்கும் சம்மட்டி போலும் இருக்கிற வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். உமது வார்த்தைகளை அக்னி ஆக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தை உத்தமமும் உம்முடைய செயல்கள் எல்லாம் சத்தியமுமாக இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கற்பனையோ மகா விஸ்தரமானது, ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். நீர் பயங்கரமான காரியங்கள் எங்களுக்காக செய்வீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீதியுள்ள உத்தரவு எங்களுக்கு அருள்கிறீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கோபம் ஒரு நிமிஷமே, உம்முடைய தயவோ நீடிய வாழ்வு, ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். எப்பொழுதும் கடந்து கொள்ளாதவரே உமக்கு ஸ்தோத்திரம். என்றென்றைக்கும் கோபம் கொண்டிராதவரே உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு பயப்படும் படிக்கு உம்மிடத்திலே மன்னிப்பு உண்டு, ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மிடத்திலே திரளான மீட்பு உண்டு, அதற்காக ஸ்தோத்திரம். உமது ரட்சிப்பின் நிமித்தம் உம்மை ஸ்தோத்தரிப்பேன். கர்த்தாவே, உமது கிரியைகள் எவ்வளவு திரளாக இருக்கிறது, அவைகளெல்லாம் ஞானமாய் படுத்திரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். வானங்களை ஞானமாய் உண்டாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். உலகங்களை உண்டாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். வானத்தையும் பூமியும் உண்டாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். வெளிச்சத்தை உண்டாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆகாய விரிவையும் சமுத்திரத்திலே உப்பையும் உண்டாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். பூக்கள், கனிகள், கிழங்குகள், காய்கள், கீரைகள் இவைகளை கொடுக்கும் மரம், செடி, கொடி, புல் பூண்டுகளை உண்டாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். சூரிய சந்திர நட்சத்திரங்களுக்காக ஸ்தோத்திரம். நீர் வாழும் மிருகங்கள், நீர் பறவைகள் மற்றும் மீன்கள் எங்களுக்காக உண்டாக்குனவரே உமக்கு ஸ்தோத்திரம். பறவைகள், வீட்டு மிருகங்கள், காட்டு மிருகங்கள், ஊர் பிராணிகளை எல்லாம் நீ சிருஷ்டித்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். மண்ணினாலேயே மனிதனை உண்டாக்கி ஜீவ சுவாசத்தை கொடுத்து ஏற்ற துணையை அவனுக்கு கொடுத்தீரே, அதுக்காக ஸ்தோத்திரம். நீர் திட்டம் பண்ணின காலங்களுக்காக, மலைகளுக்காக, பனிக்காக, வெயிலுக்காக, காற்றுக்காக, தென்றல் காற்றுக்காக ஸ்தோத்திரம்.